எவ்வளோ பெரிய பணக்காரங்களா இருந்தாலும் சரி, ஏழையான குடும்பத்தில் இருந்தாலும் சரி, வெள்ளியில தான் அரைஞான் கயிறு போடுறாங்க. அந்த அரைஞான் கயிறு அப்படின்றது எதுக்காக போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வெள்ளி வெப்பத்தை குறைக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. அதுவும் இடுப்பு பகுதியில் நம்ம அதை போடுறதுனால நம்ம உடல்ல இருக்க அதிகபட்ச வெப்பத்தை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி நம்ம யூஸ் பண்ற அந்த வெள்ளி அரைஞான் கயிற்றுக்கு இருக்கு. வெப்பத்தை குறைக்கிறதுக்காக இன்டேக் அவுட்டேக் அப்படின்னு 2 விதமா நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துப்போம். இன்டேக்ன்றது நம்ம எடுத்துக்கிற உணவுப் பொருட்கள், ஜூஸ்ல ஒரு சில மாற்றத்தை ஏற்படுத்துவோம். அதையும் தாண்டி ஒருத்தவங்க உடல்ல அதிக வெப்பநிலை இருக்கு, அதிகமா வெப்பம் இருக்கு, ஹீட்டை குறைக்கணும் அப்படின்னா அவங்க வெள்ளி பொருட்கள் அதிகமா யூஸ் பண்ணுவாங்க. உடல் வெப்பம் அதிகமா இருக்கவங்க யூஸ் பண்ற வெள்ளி பொருட்கள் சீக்கிரமே கருத்து போயிடும். அதுக்கான காரணம் அவங்க உடல்ல இருக்க வெப்பநிலை தான். இந்த ஒரு காரணத்தினாலதான் பிறந்த குழந்தைங்களுக்கு முதல்ல அவங்க பிறந்ததுமே வெள்ளியில அரைஞான் கயிறோ வெள்ளியில கொலுசெல்லாம் யூஸ் பண்றாங்க. ஸோ இதை பத்தின உங்களோட கமெண்ட் என்ன அப்படின்றத நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இது மாதிரி தங்கத்தை பத்தியோ சில்வரை பத்தியோ உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்படுது அப்படின்னாலும் நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.